சார் இந்த எலெக்ஷனும் வருது என்ன சார் அது தாண்டா நானும் யோசிக்கிய இந்த பயணம் எந்த சரி வித்தியாசமா செய்யணும் விளங்கினா வித்தியாசமா செய்யவா சார் அது சார் இப்படியே இப்ப இந்தியாவிலேருந்து நரேந்திர சிங் மோடி இப்போ இங்கே வந்துட்டு போன சுட்டியும் மீட்டிங்கில் நான் ஹிந்தியாவில் பேசுறதுக்கு பிளான் பண்ணிடுறேன் இப்போ வித்தியாசம் ஒன்றும் கூட சேர்த்து ஹிந்தியாவில் பேசுறதுக்கு பிளான் பண்ணேன் எப்படி ஹிந்தியா சார் ஹிந்தியா மக்களுக்கு விலகுவா சார் இவர் நீ தமிழால் பேசினாலும் விலங்கு இல்லை ஹிந்தியால் பேச போகிறேன் சரி பாலிய பிறட்டும் போது என்கிட்ட சென்ன நீ இல்லை இல்லை மக்களுக்கு விளங்காதே சார் ஹிந்தியாவில் பேசினாங்கன்னா ஹிந்தி விலங்கு சரி நீ இப்போ உனக்கு எளிமையிட அதை டிரான்ஸ்லேட் பண்ணதுக்கு இப்போ நான் ஹிந்தியால் மீட்டிங்கில் பேசக்கொள்ள நீ நான் பேசியெல்லாம் தமிழால் டிரான்ஸ்லேட் பண்ணேன் விஷயம் முடிஞ்சு உனக்கு எளிமை ஹிந்தியே டிரான்ஸ்லேட் பண்ண வேண்டாம் ஏழும் சரி ஒரு இதாக்கி சமாளித்து மச்சம் நடிச்சுக்கொள்ள ஏழும் இந்த ரிஹர்சல் ஒன்று செய்வோமேனா சார் நீங்கள் வீட்டில் பேச முந்தி நாங்கள் ரிஹர்சல் ஒன்று செஞ்சு பார்த்துட்டு இதாக்கோமே ரிஹர்சல் உண்டு ஓ அதுவும் நல்ல இந்த ஐடியா நீ பாலியை பிரட்டினா கொண்டா நம்பிக்கை இல்லை சரி வா எவ்வளோத்துக்கு ரிஹர்சல் பார்க்க வா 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 ஆ சரி சார் சரி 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 இப்போ நீ நினைச்சிக்கோ இது ஃபுல்லாக இப்போ நாங்கள் ஸ்டேஜுக்கு நிற்கேன்னு சொல்லி இப்போ எங்களுக்கு கண்ணு கான் எல்லாமே தலையில் மட்டும்தான் பணிக்க மனுஷன் தலையில் மட்டும்தான் மனுஷரெல்லாம் நினைச்சு இப்போ நான் இந்தியாவில் பேசி நீ பக்கம் ட்ரான்ஸ்லேட் பண்ணிக்கோ நினைச்சிக்கோ இப்போ ஸ்டேஜ்லாம் பேசுன்னு சரி சரியா சரி சார் சரி சரி இளகிரி தந்தாஹே மாதாஹே தந்தை மார்களே தாய் மார்களே சம்பா சம்பானாஹே சபையில் ஈக்கும் அனைவர்களுமே பஸ்ஸானோ காலோ தக்கு முக்கு கருத்தாயே முந்தி கொஞ்ச காலமா நான் கொஞ்சம் தக்கு முக்காய் தான் நின்றேன் ஏக் ஃபுல் டோமாலு அது சுட்டின் தான் நான் இப்ப ஃபுல் டைம் வேலை செய்தேன் தில் அப்னா தேஷ் எங்கட பிரதேசத்துல பொல் நெஹி கருத்தாஹே தேங்காய் ஒரு காய் சரி தேடி கொள்றதுக்கு இல்லை அச்சா ரொட்டி நெஹி காத்தாஹே அதனால ரொட்டி தின்ற காலமே ஒருத்தருக்குமே நினைவில்லை எதிர்காஹே போலோ ஹே எதிர் கட்சி ஆக்கள் செல்றாங்க பிச்சி பிச்சி பிரதேஷ் ஹமாரா நாங்க வெளிநாட்டுல பிச்சை எடுக்கிறோம் மேரா போலோ ஹே நான் அவங்களுக்கு சொல்றேன் ஜில் தேக்க தேக்கோ ஜில் போல ரெண்டு ரெண்டு ஜில் தேக்க தேக்கோ ஜில் போல ரெண்டு ரெண்டு சோட்டா பச்சா பிச்சா சிரிசியில எனக்கு எடுத்து விளையாடினவனுங்கள் லொக்குட்டோ கருத்தாகே இப்ப எனக்கே டோக் பண்ணுவாங்க தேஷ் ஹமாரா தில்கோ இந்த பையனை நான் வெத்தினா கஞ்சாஹே ரஞ்சாஹே பஞ்சாஹே ரஞ்சனோட கஞ்சா அடிக்க வைக்கிறேன் அதென்ன சொல்லி கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிட்டேனா கஞ்சாகே ரஞ்சாகே பஞ்சாகேடா கஞ்சி குடிச்சு இவங்களுக்கு சோறு தின்ன வைக்கிறது சொல்லிடா மடே நான் கொஞ்சம் பழகிடுவார் சார் மீட்டினேன் பாலிய பரட்டினே இந்தியாவில் பேச பேத்தேனா வீரன் சரி மனுஷருக்கு விலங்கிய மாய்க்கு சரி செய்யணும் அதண்டா இனி அப்படித்தான் நீ கண்டா வரக்குள்ள சந்தியில் லைட் தூண் கொஞ்சம் இறக்கி வச்சு லைட் தூ ஓ நாங்கள் ஒரு 20-30 லைட் தூண் இறக்கி வச்சுக்கிறா கண்டேன் நான் தான் வேறு யார் என்ன அப்போ அந்த பள்ளி ரோடு உடஞ்ச ரோட்டுக்கிட்ட அந்த கான்கிரீட் கல் இறக்கி வச்சுக்கண்டா நீ 2 மட்டிப்பார் அட்டைப்பாடி தான் இதை பயன்பட்டு தான் அப்படியே தான் கிடைக்கும் கல்லு தான் கண்டு இறக்கி வச்சுக்கிது ஒரு 4-5 டிப்பரே அந்த ரோட்டை சமைச்சிக்கிறதுக்கு உடஞ்சிக்க பள்ளி ரோட்டை சமைக்கிறதுக்கே தட்டப்பாடி அப்போ அந்த செட்டுக்கிட்ட ஈக்கிய விடத்துல தண்ணி டேங்கி இறக்கி வச்சுக்காண்டாடி ரோட்டில் தண்ணி டேங்கி அப்படியே 10 எத்தனையோ இறக்கி வச்சுக்காண்டாடி ஓ தண்ணி டேங்கி அப்பா சரி அந்த ஏலங்கட்டைக்கு தண்ணி கொடுக்கறதுக்கே அட்டைப்பாடி அப்போ இந்த பையன் சார் நீங்கள் தான் எங்கட நகரசபாவுக்கு நீங்கள் தான் வர வேலையை காட்டிட்டு தான் எலெக்ஷனை கேட்குறேன் சட்டப்படி மனுஷன் எப்படி போய் தாரத இந்த பையனும் வேலையை காட்டி தான் எலெக்ஷன் கேட்க சட்டப்படி மனுஷன் எப்படி போய் தாரத இப்போ லைட் கொடுக்கறதுக்கு லைட் டூன் இறக்கிக்கி பள்ளி ரோட்டை சமக்கத்துக்கு கல்லோடு இறக்கிக்குது அப்போ எல்லாம் கட்டைக்கு தண்ணி கொடுக்குது தண்ணி டேங்க இறக்கிக்கி நீ பைத்தியமானவனுக்கு அது எல்லாமே எனக்கு திட்டமான ஒத்தண்ட இதில் வேலை செய்த விதுளி பல வண்டையில் வேலை செய்த ஒத்தண்ட அதை இறக்கத்துக்கு இடம் இல்லாமல் நாஞ்சனி விதத்தில் இறக்கிக்கோங்க
புறவு எடுத்துக்கோங்க ஒன்று சரி எலெக்ஷன் முடிஞ்சால் புறவு அதை கொண்டு போகும் கான்கிரீட் கல்லும் போமிட் இல்லாமல் மொத்தம் அந்த இறக்கிட்டு போமிட்டை சமைச்சிக்கணும் எடுத்துக்கும் போகிறோம் நான் அப்போ இந்த உடஞ்ச ரோட்டுக்கிட்ட இறக்குங்க ஒன்று சொல்லி தண்ணி தேங்கல்ல கிட்ட மச்சண்ட ஹார்ட்வேர் லீக்கியதேடா நான் அவர்கிட்ட இறக்கி வைக்கணும்னு சொன்னேன் எலெக்ஷன் முடிஞ்சு விதில் பல வாட்டையில் வந்து லைட் டூன் எல்லாம் எடுத்துக்கும் போவாங்க அப்போ அதை பெர்மிட்டை சமைச்சாம கான்கிரீட் கல் எடுத்துக்கு போவோம் எலெக்ஷன் முடிஞ்ச அப்புறம் கிட்ட மச்சன் அப்படியே தண்ணி தேங்கெல்லாம் கொண்டு வந்து ஹார்ட்வேரில் வைக்கும் அப்போ எல்லா பயணமும் மாறியே தானே மக்களை ஏமாற்ற போகிறேன் அதே சரி நான் வேலையை காட்டிட்டு தான் லட்சம் கேட்குறேன் சரி வேலையை செஞ்சிட்டு இல்லை வேலையை காட்டிட்டது ஏமாறுவங்க ஈக்க காட்டி உங்களை மாதிரி ஏமாத்துவங்க ஏமாற்றி கொண்டே தான் நீக்குமே மக்களை These nuts, these nuts, these nuts, these nuts.